Hey guys, welcome to Yelagiri series part 5. ஆல்ரெடி நம்ம சேனல்ல Yelagiri series பத்தி ஒன்பதான வீடியோ போட்டுருக்கோம். முக்கியமா எந்த லொகேஷன் பத்தி போட்டுருக்கோம் பாத்தீங்கன்னா Yelagiri லொகேட்டா இருக்க Fundora பார்க் பத்தி தான் போட்டுருக்கோம். இந்த லொகேஷன் பத்தி ஃபுல் டீடைல்ஸ் நான் நாலு வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். மீட்டர் டிக்கெட் பிரைஸ் லொகேஷன்லாம் டீடைலா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். சோ பார்க்காம நீ பார்த்துட்டு வந்து லைக் பண்ணிட்டு வந்துருங்க. வாங்க பார்ட் 5 குள்ள போலாம். இந்த லொகேஷனோட ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா இங்க இருக்க பேட்ஸ் பெட்ஸ் கூடலாம் நீங்க கேஜி வெளிய இருந்து பார்க்காம கேஜி குள்ளேயே போயிட்டு அந்த பேட்ஸை கையில தொட்டு பார்த்துட்டு கூட விளையாடிட்டு சும்மா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வரலாம். அது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸிங்கா இருக்கும் பார்க்கிறதுக்கு. இப்போ நீங்க வீடியோ பார்த்துருக்க கலர் கோழி கொஞ்சம் பார்க்கவே கியூட்டா இருக்குல்ல. அதை நான் கையில கொஞ்சம் தீனி வச்சுட்டு கூப்பிட்டு பார்த்து எல்லாம் கையில உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சுட்டு ரொம்ப அழகா இருந்துச்சு. ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. பட் இந்த கலர் கோழி கொஞ்சம் சின்ன வயசுல விளையாண்டுருப்பேன். பட் அது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வாத்து குடிக்கணும். நான் பார்க்க எப்படி கியூட்டா இருந்துச்சு. கையை கொண்டு பார்த்தா வரவே இல்லை. பட் கொஞ்சம் தீனி எடுத்து கையில வச்சு குடுன்னு ஒன்று கையில இருந்துச்சு. நீங்க பார்த்தாலே தெரியும் கியூட்டா விளையாண்டுருக்கேன் கையில. இந்த பார்க்கல இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அதே வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். மீட்டிங் அது வீடியோ போட்டுட்டே இருப்பேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ இன்னும் டீடைல் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். மகன் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.